இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பார்த்துருப்பீங்க சில பேர். அதாவது டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டில் உள்ளே போனால் ஒரு பேஜ் வரும். அந்த பேஜ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பி வந்து எந்த ஒரு நியூஸ் அஃபீஷியலாக தெரிவித்தாலும் அந்த வெப்சைட்டில் தான் தெரிவிப்பாங்க. அந்த வெப்சைட் வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்டேஷன், இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி வெப்சைட் வந்து லாஸ்ட் டைம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஏ எக்ஸாம் நடந்து முடிஞ்ச எஸ்ஏ எக்ஸாமோட ப்ரொஃபஷனல் லிஸ்ட் இருந்துச்சு. அதாவது எஸ்ஏ எக்ஸாமில் யார் யார் செலக்ட் ஆனாங்களோ அவங்க செலெக்ஷன் கேண்டிடேட் லிஸ்ட் இருந்துச்சு ரைட் சைடு. லெஃப்ட் சைடு அதே மாதிரி கிரேட் 2 கான்ஸ்டபிள், அதாவது 11,000 போஸ்டிங் கிரேட் 2 கான்ஸ்டபிள் எடுத்திருந்ததோட ரிட்டன் டெஸ்ட் முடிஞ்சு ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு ஹால் டிக்கெட் எடுக்கும்போது எப்படி பேஜ் இருந்துச்சோ அந்த பேஜ் அப்படியே இருந்துச்சு. இப்போ அதை வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு அடுத்த 2022 பேட்ச் வந்து கால்ஃபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ அப்டேட் பண்ணது வந்து இப்போ வந்து அடுத்து கால்ஃபர் அதுக்குள்ளே வராது. ஏன்னா இப்போ தான் எஸ்ஏ எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. பிசி எக்ஸாம் இன்னும் ஓவரால் ரிசல்ட்டே இன்னும் வரல. அதுக்கு முன்னாடி வந்து அடுத்து கால்ஃபர் அவங்க வந்து கொடுக்க முடியாது. இப்போ இந்த அப்டேட் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நமக்கு வந்து கிரேட் 2 கான்ஸ்டபிளோட ஓவரால் கட் ஆஃப் மார்க் வரதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம எல்லா மார்க்குமே அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் என்னென்னா, அந்த கொரோனா கேண்டிடேட்ஸ் மட்டும் 22 வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் நடக்க போகுது. அவங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறாங்க. மீதி எல்லாத்தோட மார்க் எல்லாமே அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்சதுன்னா அவங்களே அனலைஸ் பண்ணி கண்டிப்பாக அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து கிரேட் 2 கான்ஸ்டபிள் எழுதின எல்லாருமே ஃபிசிக்கல் கரெக்டாக முடித்த எல்லாத்துக்குமே அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக் வந்து ஓவரால் கட் ஆஃப் கண்டிப்பாக விடுவாங்க. ரிசல்ட் கண்டிப்பாக வரும். அதுக்காக தான் இப்போ வந்து பேஜ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதனால் யாரும் ரிசல்ட் லேட்டாக வரும். இப்போ எலெக்ஷன் டேட் வேறு இடையில அறிவிச்சிருந்தாங்க. உள்ளாட்சி தேர்தலால் ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளாட்சி தேர்தலில் பெருசாக பாதிப்பு இல்லை. அதனால தான் இப்போ பேஜும் அப்டேட் பண்ணிட்டாங்க. அதனால் எதுவும் பாதிப்பு வர மாதிரி இருந்திருந்ததுன்னா டேட் தள்ளி போகும், ஓவரால் கட் ஆஃப் டேட் தள்ளி போகும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இப்போ வெப்சைட் பேஜை அப்டேட் பண்ணியிருக்க மாட்டாங்க. வெப்சைட் பேஜை அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ரொம்ப சீக்கிரமே ஓவரால் கட் ஆஃப் விட போகிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ எல்லா மார்க்குமே அனலைஸ் பண்ணியிருப்பாங்க. கொரோனா கேண்டிடேட் அவங்க வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் முடிஞ்சதுன்னா அவங்க மார்க்கையும் அனலைஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக்கில் எல்லாத்துக்கும் ஒரு ஓவரால் ரிசல்ட் வரும். அதில் எந்த மாற்றமே கிடையாது. எல்லோருக்கும் வெயிட் பண்ணுங்கள். இன்னும் ஒரே மாதம் தான் ரிசல்ட் வரும். எல்லாருமே நல்லா பெஸ்ட்டாக பண்ண எல்லாருமே பாஸ் ஆவீங்க. எல்லாத்துக்கும் கங்க்ராச்சுலேஷன். மெடிக்கலுக்கு வந்து தயாராங்க. ஓகேங்களா? அதை சொல்ல தான் அந்த வீடியோ போட்டோம். தேங்க்ஸ் ஃபார் யுவர் வாட்சிங். மறக்காமல் வேக்கப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பிடிச்சி